ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் 1 கிலோ சிக்கன் தம் பிரியாணி செய்ய போகிறோம். மனமாக சமைச்சு சுவையாக சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அம்மா வில்லேஜ் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிராம் எண்ணெய், பட்டை லவங்க மசாலா, மூணு பச்சை மிளகா, 400 கிராம் வெங்காயம், நூற்றி 10 கிராம் இஞ்சி, 80 கிராம் பூண்டு, முந்நூறு கிராம் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா, ரெண்டு டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா தூள், நூற்றி 50 கிராம் தயிர், ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம், ஒரு கிலோ சிக்கன்,
கறி வந்து நம்ம போட்டாச்சு, தண்ணியே ஊற்ற தேவையில்ல. நம்ம அந்த மசாலாவில் நல்லா பெரட்டி எடுத்தால் தான் அந்த கறியில் நல்ல மசாலா ஊறும். பிரியாணியில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கறி. தேவையான உப்பு, மசாலாவிலே கறியை நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டுக்கணும். அப்போ தான் நல்லா கறி டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணியில் சாப்பிடும்போது. ஒரு கிலோ பாஸ்மதி அரிசிக்கு 1.5 லிட்டர் தண்ணி. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. அந்த தண்ணியாக இருக்கும்போதே நம்ம வந்து உப்பு பதம் பார்த்துக்கணும். ஒரு கல் உப்பு அதிகமாக இருக்கிற அளவுக்கு நம்ம உப்பு பதம் பார்த்துக்கணும். அரிசி போட்டால் கரெக்டாகிடும். 1 கிலோ பாஸ்மதி அரிசி நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிச்சு, நம்ம போட்டுடலாம். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வாழை இலை மூடி தம்மில் போட்டுடலாம். பிரியாணி தம்மில் இருக்கு. மறக்காம அந்த கேப்பில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நல்லா பல நல்லா சூப்பராக வெந்திருக்குது. பிரியாணி ஓப்பன் பண்ணோடனே அவ்வளோ வாசனை, செம டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டா இன்னும் அருமையாக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்குது பிரியாணி. இந்த லெக் பீஸ் எனக்கு தான். சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துலாம். சிக்கனை வந்து அந்த மசாலாவிலே பெரட்டி நம்ம வதக்குனதுனால செம்ம டேஸ்ட்டில் இருக்குது.
பிரியாணியில் வந்து நம்ம சாதாரணமாக போட்டால் சல்லுன்னு இருக்கும் சிக்கனு, நல்லா மசாலா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது, மனமாக இருக்குது, சுவையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அம்மா வில்லேஜ் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.